ஓ! இதனால தான் மத்தவங்க கொட்டாவி விடுறத பார்த்தா நமக்கும் கொட்டாவி வருதா? இது தெரியாம போச்சே! முதல்ல கொட்டாவி வந்து எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு ஏதாச்சும் சோர்வா இருந்தாலோ, இல்லன்னா தூக்கம் வரா மாரி இருந்தாலோ கொட்டாவி வரும். இதனால ஏதாச்சும் நன்மையான்னு பார்த்தீங்கன்னா, பல நன்மை இருக்குன்னு சொல்லி ஆய்வுல சொல்லியிருக்காங்க. அது என்னான்னு பார்த்தீங்கன்னா, நாம கொட்டாவி விடும்போது அதிகப்படியான குளிர்ந்த காத்து நம்ம உடம்புக்குள்ள போகுது. அதனால மூளையில உள்ள வெப்பத்த குறைச்சு, ரத்தத்துல அதிகப்படியான ஆக்ஸிஜன் லெவல இன்க்ரீஸ் பண்ணி, அப்புறம் நம்ம உடம்ப வந்து புத்துணர்ச்சியா வச்சுக்கிறதுக்கு இந்த கொட்டாவி வரதா ஆய்வுல சொல்லியிருக்காங்க. சரிப்பா, அடுத்தவங்களுக்கு கொட்டாய் வர்றத பார்த்தா நமக்கும் கொட்டாய் வருது. அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூளையில வந்து மிரர் நியூரான்ஸ் அப்படிங்கிற ஒரு நரம்பு அணுக்கள் இருக்குதாம். அந்த நரம்பு அணுக்கள் வந்து என்ன பண்ணுதுன்னா, இன்னொரு நரம்பு அணுக்கள் செய்யக்கூடிய செயல்களை அப்படியே பார்த்து செய்யுமாம். இதனால தான் அடுத்தவங்களுக்கு கொட்டாய் வரதை நம்ம பார்க்கும்போது அந்த நியூரான்ஸோட தூண்டுதல் காரணமா நமக்கும் கொட்டாய் வரதா ஆய்வுல சொல்றாங்க. என்னதான் ஆய்வாளர்கள் நிறைய விளக்கத்தை கொடுத்தாலும் கொட்டாய் எதனால வருது அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இன்னமும் கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை.